வெல்கம் டு கவின் அண்ட் மஹி சேனல். நாம் இன்றைக்கி பிறந்த குழந்தையிலேருந்து 2 வயசு குழந்தை வரைக்கும் வரக்கூடிய சளி பிரச்சனைக்கான மருந்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு நீங்கள் எந்த பொருளும் நீங்கள் வெளியில் வாங்க வேண்டாம். குழந்தையோட பாலாடையை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் தாய்ப்பால் எடுத்துக்கோங்க. பசும்பால், பாக்கெட் பாலெல்லாம் இது செய்யக்கூடாது. இப்போது நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இதில் கரண்டி இல்லைன்னா ஸ்பூன் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதோட நம்ம கைப்பிடி பக்கத்தை இது வச்சுக்கலாம். இது நல்லா ஹீட் ஆகணும், நல்லா பழுக்க காய்ச்சணும். நீங்கள் எந்த கரண்டி வேணாலும் யூஸ் பண்ணலாம். அதானால் நல்லா கழுவி சுத்தமாக இருக்கணும், ஈரமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது குழந்தைக்கு கொடுக்கக்கூடியது, அதனால இது சுத்தமாக இருக்கணும். நல்லா பரட்டி நல்லா காய்ச்சிக்குங்க. இது நல்லா ஹீட் ஆகணும், பழுத்து வரணும். அது ரெட் ஆகணும்னு அவசியம் கிடையாது, நல்லா ஹீட் ஆகணும். இப்போ பாலை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இந்த கரண்டி ஹீட் ஆனதும் உடனே எடுத்து அதில் வச்சுருங்க. சுருன்னு சவுண்டு கேட்குதுல, இந்த மாதிரி கேட்கணும். அதில் புகையெல்லாம் வரும். இப்போ இந்த பால் நல்லா முடிஞ்சிருக்கும், நல்லா ஹீட்டாகவும் இருக்கும். இதோடே கொடுத்துடாதீங்க. இந்த பால் நல்லா ஆறணும். ஒரு வெதுப்பான பதத்தில் இருக்கிற டைமில் நீங்கள் கொடுக்கணும் குழந்தைக்கு. நல்லா சூடாக கொடுத்துடாதீங்க, ரொம்ப ஆற வச்சும் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த பாலை முறித்து கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்களோட சளி தொந்தரவு, சளியினால் ஏற்படுற இருமல் எல்லாம் சரியாயிடும். குழந்தைங்களுக்கு பசியும் எடுக்கும். இதை தான் நான் என் குழந்தைக்கு கொடுக்குறேன். எனக்கு 8 மாதம் குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு தான் கொடுக்குறேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2லேருந்து 3 ட்ரிப்பு நீங்கள் கொடுக்கலாம். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் வராது. 100% இது சேஃப் தான். இது எங்கள் பாட்டி எங்களுக்கு சொல்லி தந்தது. இதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். குழந்தை வச்சுருக்கவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு இது யூஸ் ஆகலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கவின் அண்ட் மஹி சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.